ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்யா சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் 65 எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 1/2 kg போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். சோள மாவுன்னு சொல்லுவேன் இல்லையா, அது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மைதா மாவு எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் அந்த பேஸ்ட்டியாக நல்லா ஒட்டும். சிக்கனில் போய் அந்த பேஸ்ட் வந்து நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக தான் மைதா மாவு ஆட் பண்ணுறோம். இது வந்து நம்ம எல்லா சிக்கன் ஷாப்லேயுமே கிடைக்கும், இந்த சில்லி சிக்கன் பவுடர். அது நீங்கள் வந்து வாங்கி ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. சிக்கன் ஷாப்பில் கிடைக்கல அப்படின்னா, நீங்கள் கடையில் விற்கலையா, சக்தி, ஆச்சி, அது மாதிரி சில்லி சிக்கன் 65 மசாலா விற்கலையா, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும், அது கூடவே ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு கலருமே நம்ம ஆட் பண்ணலை. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு விடலாம். எல்லா பக்கமுமே அந்த பேஸ்ட்டு போய் அப்ளை ஆகணும் சிக்கனில். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இது செய்கிறதுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே வச்சிடலாம், மேரினேட் பண்ணி. அப்போ தான் அந்த மசாலா, உப்பு, காரம் எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா இறங்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கைகளால் பிசைங்க. கரண்டியில் கலக்குனிங்கன்னா ஒரு இடத்துல மசாலா படும், ஒரு இடத்துல படாது சிக்கனில். இப்போ இதை நம்ம 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 ஹவர் கழித்து எடுத்து பார்க்குறேன். சூப்பராக இருந்துச்சு சிக்கனு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வானிலையில் எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு எண்ணெய். நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன், அதனால எண்ணெய் கலங்களாக தெரியுது உங்களுக்கு. நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இப்போ நான் போடுறது செகண்ட் பேட்ச்சு. அப்படி ஃபுல்லாக எடுத்து போடாமல் ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க, ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே இருந்துச்சுன்னா கருகிடும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அதே ஃப்ளேமில் இருக்கட்டும். ரொம்ப லோ பண்ணவும் வேண்டாம், ஹை பண்ணவும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமே நீங்கள் கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல பொன்னிறமாக கிடைக்கும். இல்லை ரொம்ப கருகி கருப்பு கலரில் ஆகிடும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா சில்லி சிக்கன் வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். திருப்பி திருப்பி போட்டு விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும் எல்லா சைடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கலரும் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சின்னு பாருங்கள். ரொம்ப ரெட்டாகவும் இல்லாமல் கருகியும் போகாமல் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நாம் அதை எடுத்துடலாம், வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க, ஈஸியான ரெசிபி தான். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு சாப்பிட்டா 200 300 அந்தளவுக்குலாம் ஆகும். 100 கிராம்ஸ் வாங்கினாலே நம்ம வீட்டிலேயே செஞ்சால் ஹெல்த்தியாகவும் செய்யலாம், டேஸ்டியாகவும் செய்யலாம். நமக்கு காசும் மிச்சம் ஆகும். குழந்தைகளுக்கு மோஸ்ட்லி எல்லா குழந்தைகளுக்குமே சில்லி தான் பிடிக்கும். குழம்புல போட்டால் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. என் பசங்களே அப்படித்தான். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான சில்லி சிக்கன் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரம்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.